வாங்கிட்டு வந்துட்டியா? ஆமா சொல்லிட்டே இருக்காங்களே எத்தனை கமெண்ட் விட மாட்டாங்க. ஸ்பீசிங் சேலஞ்ச் எங்களோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க எனக்கு தினமும் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸ்பீசிங் சேலஞ்ச் பண்ணுங்க அக்காக்கான்னு. அவங்க பேர் வந்து ஆனந்த் பிரியா. அவங்களுக்காக மட்டும் இந்த சேலஞ்சை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். என்ன பண்ணுவீங்க? பயப்படாத பயப்படாதடா. ஆகா அஸ்கரோட வாங்க போறேன். இப்படி நடிக்கிறேன். கஷ்டமான டாஸ்க் எல்லாம் கொடுக்காதீங்க மாஸ்டர். நெக்ஸ்ட் ரெஸ்ட்.